குழந்தைங்களுக்கு சளி மற்றும் இருமல் பிரச்சனை இருக்கா? அப்ப அவங்களுக்கு இந்த ட்ரிங்க்க செஞ்சு குடுங்க. இது செய்யறதுக்கு துளசி, கற்பூரவள்ளி, வெற்றிலை, இஞ்சி, மிளகு, கொத்தமல்லி எடுத்துக்கோங்க. ஒரு பாத்திரத்துல 2 கப்பு தண்ணி எடுத்துக்கோங்க. அதுல கழுவி சுத்தம் பண்ணி வச்சிருக்கக்கூடிய வெற்றிலை, கற்பூரவள்ளி, துளசி, இஞ்சி, மிளகு, அது கூடவே கொரியாண்டரையும் சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. இது எல்லாமே நல்லா கொதிச்சு 2 கப்பு நம்ம தண்ணி சேர்த்துருக்கிறது 1 கப் ஆகுற வரைக்கும் சுண்ட விடுங்க. சூடு ஆறுனதும் இத 1 கப்ல வடிகட்டி எடுத்துக்கோங்க. 1 இயர் பிளஸ் பேபிஸுக்கு 5 எம்எல்லேருந்து 10 எம்எல் வரைக்கும் ஒரு நாளைக்கு 2 டைம் குடுங்க. 3 வயது மேல உள்ள குழந்தைங்களுக்கு நீங்க தாராளமா 30 எம்எல் வரைக்குமே கொடுக்கலாம். இன்ஃபர்மேஷன் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. குழந்தைங்க இருக்கக்கூடிய உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. தேங்க் யூ.